ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ எம்டிஎன்ஸ். நான் உங்கள் மோகன். ஒரு பைக்குடைய பவர், அந்த பைக் போகக்கூடிய வேகம், இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி அந்த பைக்குடைய பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் தான் அந்த பைக்கை நம்ம நினச்ச மாதிரி கண்ட்ரோலாக நிறுத்த முடியும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ வர பெரும்பாலான பைக்குகளில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பைக்கில் பிரேக் சரியாக பிடிக்க மாட்டேங்குது, முன்னே இருந்த மாதிரி இல்லை அப்படின்னா நிறைய பேர் பண்ணுறது என்னென்னா, ஃபஸ்ட்டு போய் பிரேக் பேட்ஸை செக் பண்ணுறாங்க, இல்லை கேலிப்பரை க்ளீன் பண்ணி போடுறது, இல்லை மாஸ்டர் சிலிண்டரை செக் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செக் பண்ணுறாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் விட நம்ம செக் பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா பிரேக் ஃப்ளூயிட்ஸ் தான். ஏன்னா பிரேக்கிங் செட்டப்லயே பிரேக் ஃப்ளூயிட்ஸ் தான் இருக்கிறதுலயே சீப்பஸ்ட் ஒன்று. அதே மாதிரி அந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸ்ல நான் சொல்றதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா பிரேக்கிங் உடைய பர்ஃபார்மன்ஸ் நீங்க எதிர்பார்க்கறத விட இன்னுமே மாசா இருக்கும். அதுக்கு நீங்க இந்த வீடியோவை முழுமையா பார்த்தாதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியர் கட்டா புரியும். அதே மாதிரி பிரேக்கிங் ஃப்ளூயிட்ஸை பத்தி எவ்வளவு சிம்பிளா சொல்ல முடியுமோ அவ்வளவு எளிமையா இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தாலே போதும், பிரேக்கிங் ஃப்ளூயிட்ஸை பத்தி உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த டிஸ்க் பிரேக் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சிம்பிளா பார்த்துடலாம். அப்பதான் மற்ற விஷயங்கள் நமக்கு புரியும். பிரேக் லீவரை பிரஸ் பண்ணும்பொழுது மாஸ்டர் சிலிண்டரோட உதவியால ஒரு பிரஷர் கிரியேட் ஆகும். அந்த பிரஷர் டியூபுக்குள்ள இருக்கிற பிரேக் ஃப்ளூயிட் வழியா கேலிப்பருக்கு டிரான்ஸ்மிட் ஆகும். இப்போ பிஸ்டன் அந்த பிரஷரால பிரேக் பேட்ஸை அழுத்தும். ஸோ பிரேக் பேட்ஸ் டிஸ்பிளேட்டை போய் அழுத்தும். இதனால உராய்வு ஏற்பட்டு நமக்கு பிரேக் பிடிக்குது. ஸோ இப்பவே புரிஞ்சிருக்கும், இந்த பிரேக்கிங் செட்டப்லயே நாம கையில கொடுக்குற பிரஷரை நமக்கு டிஸ்க் பிளேட் வரைக்கும் கொண்டு போறது இந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸ் தான். ஸோ இந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸை நாம குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயமா மாத்தியே ஆகணும். இந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸை பொறுத்த வரைக்கும் .3, .4, .5.1 மற்றும் .5 இந்த மாதிரி பல டைப்ஸ் இருக்கு. இதை பத்தி நம்ம அப்படியே கெமிக்கல் காம்போசிஷன் எல்லாம் போய் வந்து டெக்னிக்கலா பார்க்க போறது இல்லை, ஏன்னா அது அவசியமே இல்லை. ஸோ இந்த டைப்ஸை பத்தி உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி சொல்றேன். இந்த .3, .4, .5.1 இந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கிளைகோலால உருவாக்கப்பட்ட பிரேக் ஃப்ளூயிட்ஸ். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நேச்சுரலாவே இயற்கையில இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கு. சோ இப்போ உங்களுடைய பிரேக்கிங் செட்டப்ல எங்கயாவது லீக் இருக்கு அப்படின்னா இயற்கையில இருக்கிற ஈரப்பதத்தை ரொம்ப ஈஸியாவே அது வந்து அப்சார்ப் பண்ணிரும். அப்படி எங்கேயுமே லீக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, இது ஆவரேஜா 1 இயர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.7% ஆஃப் த ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சக்கூட தன்மை இருக்கு. அதே மாதிரி இந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸ்க்குன்னு ஒரு பாயிலிங் பாயிண்ட் இருக்கு. அதாவது நம்ம பிரேக்கை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறதால பிரேக் ஃப்ளூயிட்ஸ்ல ஹீட் ஜெனரேட் ஆகி அது அதோடைய பாயிலிங் பாயிண்ட்டை ரீச் ஆயிருச்சு அப்படின்னா அதோடைய தன்மை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அந்த பிரேக் ஃப்ளூயிட்ஸ்ல ஈரப்பதம் அதிகமா ஆனாலோ இல்ல பாயிலிங் பாயிண்ட் ரீச் ஆகி அதோட தன்மை மாறிட்டு இருந்தாலோ நீங்க பிரேக் பிடிக்கும் போது உங்களுக்கு அவ்வளவு எஃபெக்டிவா இருக்காது. சிம்பிளா சொல்லணும்னா நீங்க பிரேக் பிடிக்கும் போது ஸ்பாஞ்சியா ஃபீல் பண்ணுவீங்க. இல்ல பைக் வாங்கின ஸ்டார்டிங்ல நீங்க லிவரை லைட்டா பிரஸ் பண்ணாலே பிரேக் நல்லா பிடிச்சிருக்கும். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே லிவரை ரொம்ப அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்க ஆக்சிலரேட்டருடைய பாருக்கு க்ளோசரா வந்து அந்த லிவரை கொண்டு வந்து அழுத்தினாதான் உங்களுக்கு வந்து பிரேக்கே கரெக்டா பிடிக்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரியான பிரேக் பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் பிரேக் ஃப்ளூயிடுடைய தன்மை நல்லா இல்லாத காரணம் தான். இப்போ வர பெரும்பாலான பைக்குகள்ல பாத்தீங்கன்னா .4 பிரேக் ஃப்ளூயிட்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. அது அவங்களே மென்ஷனும் பண்ணிருப்பாங்க. ஆனா நீங்க .3, .4, .5.1 இதுல எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம், அதை மிக்ஸ் கூட பண்ணிக்கலாம். ஆனா .5 பிரேக் ஃப்ளூயிட்ஸை மட்டும் பயன்படுத்த கூடாது, ஏன்னா அது சிலிக்கானால உருவாக்கப்பட்டது. ஜெனரலாவே அதுல பாத்தீங்கன்னா கரோசிவ் ப்ராப்பர்ட்டி இருக்கு. சோ அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரேக்கிங் சிஸ்டம் அதை டேமேஜ் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சோ உங்க பைக்ல .3 கூட பயன்படுத்திக்கலாம், இல்ல .4 கூட பயன்படுத்திக்கலாம், இல்ல .5.1 கூட பயன்படுத்திக்கலாம். ஆனா .5 மட்டும் பயன்படுத்தவே கூடாது. என்னுடைய ஒரு சஜஷன் என்னன்னா .3 பிரேக் ஃப்ளூயிட்ஸ் உடைய பாயிலிங் பாயிண்டை விட .4 உடைய பாயிலிங் பாயிண்ட் அதிகம். அதே மாதிரி .4 ஓட பாயிலிங் பாயிண்டை விட .5.1 உடைய பாயிலிங் பாயிண்ட் பாத்தீங்கன்னா அதிகம். சோ உங்க பைக்ல .3 சஜஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல .4 சஜஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்க தாராளமா .5.1 யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த .5.1 பிரேக் ஃப்ளூயிட்ஸ் உடைய பாயிலிங் பாயிண்ட் அதிகமா இருக்கிறதால நீங்க எவ்வளவுதான் பிரேக்கை ஹார்டா யூஸ் பண்ணாலுமே அது ஓரளவுக்கு ஹீட்டை தாங்கக்கூடிய கெபாசிட்டி அதுல இருக்கு. அதனால பிரேக்கிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கன்சிஸ்டன்ட்டா இருக்கும். சோ உங்க பைக்ல பிரேக் சரியா பிடிக்க மாட்டேங்குது, இல்ல பைக் வாங்கும்போது பிரேக் பிடிச்ச மாதிரி இப்ப சரியா பிடிக்க மாட்டேங்குது, இல்ல பிரேக் பிடிக்கும்போது ஸ்பாஞ்சியா ஃபீல் ஆகுது, இல்ல பிரேக் வந்து ரொம்ப அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பிரேக் ஃப்ளூயிட்ஸை செக் பண்ணி அதை சேஞ்ச் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்ளமே இருக்காது. அண்ட் நான் சொன்ன மாதிரி .5.1 பிரேக் ஃப்ளூயிட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நீங்க நல்ல நல்ல பிராண்ட்ல .5.1 பிரேக் ஃப்ளூயிட்ஸை வாங்கினாலுமே அதோட விலை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பா இருக்கும். சோ கம்மியான விலையில ஒரு சின்ன அப்கிரேட உங்க பைக்குடைய பிரேக்கிங்
நீங்க பண்ணி பாருங்க, பெரிய டிஃபரன்ஸ் நீங்க ஈஸியா ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பிரேக் ஃப்ளூயிட மாத்துறதுக்காக உங்க பைக்கை மெக்கானிக் ஷெட் தான் கொண்டு போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதை நம்ம வீட்லயே எளிமையா சரியான முறையில் பண்ணலாம். இதை பத்தி அடுத்தடுத்து வர வீடியோக்கள்ல பார்க்கலாம். ஏன்னா நாம பைக் வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. ஸோ 1 இயர் ஆயிடுச்சு அப்படின்னா நானுமே நம்ம பைக்குக்கு மாத்துவேன். அப்போ உங்களுக்கு வந்து கட்டாயமா அந்த வீடியோவை போட்டுடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம எம்டிஎன்ஸ் ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த வீடியோவை மறக்காம நீங்க பார்க்க முடியும். கர்மாவை எதிர்பார்க்காம உதவி செய்யுங்க. மற்ற எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் கர்மாவை எதிர்பார்த்து செய்யுங்க. அடுத்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல உங்களை வந்து பார்க்குறேன். லவ் யூ எம்டிஎன்ஸ். நன்றி.